ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா. கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை படிப்பில் உள்ள அனைத்து பாடப்பிரிவுகளில் 2022 கல்வியாண்டில் சேர்ந்துள்ள முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான தொடக்க விழா இக்கல்லூரியின் வளாகத்தில் நடைபெற்றது. கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை படிப்பில் உள்ள அனைத்து பாடப்பிரிவுகளில் 2022 கல்வியாண்டில் சேர்ந்துள்ள முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா இன்று கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரூட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இந்தியா லிமிடெட் நிறுவனத்தின் இயக்குநர் கவிதாசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய மாணவர்களை வாழ்த்தி பேசினார்.